சுமார் 150 கோடிக்கும் அதிகமான மக்கள் உயிரை விட மேலானவராக அவரை மதிக்கிறார்கள் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக தலைவராக அவர் வாழ்ந்திருக்கிறார் என்றால் என்ன செய்தார்? அவரிடத்தில் இருந்திருக்கிற தனித்தன்மையான சில தனிச்சிறப்புகள் என்னவென்றால், அவர் ஆன்மீக தலைமையை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டு விரும்பியவாறு அறுசுவ உணவுகளை உண்டு சுகிக்கவில்லை. விருப்பமான ஆடைகளை போட்டு நிம்மதியாக வாழவில்லை. மிகப்பெரிய அரண்மனை வாசத்தை அவர் நுகரவில்லை. அன்னார்ந்து பார்க்கிற மாளிகளை கட்டி அவர் அனுபவிக்கவில்லை. ஒருவர் தொழுதால் அந்த தொழுவதற்கு கூட இடமில்லாத இடைஞ்சலான ஒரு இடத்தையே இந்த மாமனிதர் ஆன்மீக தலைவர் வீட்டாக பயன்படுத்தி வந்தார். வாசல் கதவு கூட இல்லாத ஒரு இல்லத்தை வைத்திருந்தார். அடுப்பு கூட 3 மாதங்கள் எரிக்கப்படாத ஒரு ஏழ்மையை ஏற்றுக்கொண்டிருந்தார். தன்னிடத்திலே 100 ஆடுகள் இருந்தது. அதை வைத்து ஆடு மேய்ப்பராக இருந்து கொண்டு உழைத்து சம்பாதித்து ஒரு ஆன்மீக தலைவராக இருந்தார். சுமார்